சீரகம், மிளகு, சோம்பு, சுக்கு, ஓமம். ஆரோக்கிய நன்மைகள். தமிழ். சீரகம், ஜீரா. நன்மைகள்: செரிமானத்தை மேம்படுத்தும். வயிறு உப்புசம், வாயு குறையும். உடல் எடை கட்டுப்பாட்டிற்கு உதவும். இரும்பு சத்து நிறைந்தது. சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவும். சீரக தண்ணீர் குடித்தால் செரிமானம் நல்லது. மிளகு, பெப்பர். நன்மைகள்: சளி, இருமல் குறைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். செரிமானத்தை தூண்டும். சளியை கரைக்கும். உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும். மிளகு தேன் தொண்டை வலிக்கு நல்லது. சோம்பு, ஃபென்னல். நன்மைகள்: வயிற்று எரிச்சல் குறைக்கும். வாயு தொந்தரவு நீக்கும். வாய் நாற்றம் போக்கும். கண் குளிர்ச்சிக்கு உதவும். பெண்களின் ஹார்மோன் சமநிலைக்கு உதவும். சோம்பு தண்ணீர் குடித்தால் வயிறு குளிர்ச்சி. சுக்கு, டிரை ஜிஞ்சர். நன்மைகள்: சளி, காய்ச்சல் குறைக்கும். செரிமான சக்தி அதிகரிக்கும். வாந்தி உணர்வு குறையும். உடல் வலி குறைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி உயர்த்தும். சுக்கு காப்பி, சளி, இருமலுக்கு சிறந்தது. ஓமம், அஜ்வாயின். நன்மைகள்: வயிற்று வலி, வாயு குறைக்கும். செரிமான கோளாறுகளை சரி செய்யும். குழந்தைகளின் வயிற்று வலிக்கு உதவும். சளி, மூக்கு அடைப்பு குறைக்கும். கிருமி எதிர்ப்பு தன்மை உள்ளது. ஓமம் தண்ணீர் குடித்தால் வயிறு நிம்மதி. முக்கிய குறிப்பு: எல்லாவற்றையும் அளவோடு பயன்படுத்த வேண்டும். தொடர்ந்து உடல்நல பிரச்சனை இருந்தால் மருத்துவர் ஆலோசனை அவசியம்.